ஏ குப்பையில வரவனோட பேர் இதுல இருக்கா? சுதாகர், வயசு 27, மெட்ராஸ், போர்டிங் அட் எர்ணாகுளம். வரட்டும், பார்க்கலாம். ஹலோ, நீங்க ஏ குப்பையா? ஏ இல்ல சார், பிசி. ஒண்ணு மாறிக்கோ, வழி விட்டு நிற்கும். இவன் கண்ணாடி யாரையும் காணோம். நீங்க ஏறுங்க. அது ஏ பார்ட்டி வந்துருச்சா? இல்ல, அது கேன்சலேஷன் தான் போல இருக்கு. அப்ப நான் உள்ள போய் சுரேஷ், நான் சொல்றது கேளுங்க. விடுங்க, அது ஆள் இல்ல இல்ல மாட்டி விட்டுறது. ஆள் இல்ல, இப்ப நாங்க சொல்லியா போச்சு. இவ இன்னைக்கு எங்கிட்ட உதவாங்காம போக மாட்டான். Your attention please. Madras Mail bound Madras Central will leave shortly from platform. Hey, garu kodi kaatidare. இனிமே நமக்கு பயம் இல்ல. அது ஒரு தோரம் எங்க இங்க வரவனா இருக்க மாட்டான். ஐயோ, இங்கதான் வரான். அவன் ஏறப்ப பிளாட்ஃபார்ம்ல தலைக்குப்புற வேணும். டிக்கெட்டுங்க. சுதாகர், டீல் ரொம்ப வசதியா ஒரு லோயர் பர்த் தட்ட வேணும் சார். ஏக்கு பண்ணிருக்கட்டும் சார். ஏதான் வேணுமா? ஆமா சார். அப்படி நினைக்கிறேன். விழுந்து சாக போறேன். சுரேஷ், நான் தள்ளல. எக்ஸ்கியூஸ் மீ, இந்த சீட்டு பி கம்ஃபர்டபிள். வேணா வேணா, நான் வேணா அப்படி உட்காந்து. இட்ஸ் ஓகே, தேங்க்யூ. I am Sudhakar. R.K. Nagaraj. என்ன விஷயம்? ஐயோ, உங்களை இந்த சார கொஞ்சம் வெளியே வாங்க. என்னையா? வாங்க. என்ன இருக்கு? வாங்க சொல்றேன். நீங்க சுதாகர் தானே? ஆமா. சுரேஷ் குணசேகர். என்ன எப்படி உங்களுக்கு தெரியும்? வெளியே வாங்க சொல்றேன். வாங்க. சாரி சாரிக்கா. வாங்க. என்ன எது கூப்பிடுறீங்க? என்னன்னு சொல்லுங்க. வாங்க சொல்றேன். இங்க இருந்து பேசினா யாராவது கேட்டுருவாங்க. அதனால நம்ம கேபின்ல போய் உட்காந்து விவரமா பேசலாம். அந்த பொண்ணு இருக்குல்ல, தேவி, நீங்க அவகிட்ட போய் சொல்லுவீங்க. சொல்லக்கூடாது. சொல்லுவீங்க? சொல்லலாம். நானும் அந்த பொண்ணும் க்ளோஸா பழகிட்டோம். அவ திருடி பயங்கரமான ஆளு. அப்பனுக்கு அம்மாவுக்கு முன்னாடியே என்ன தெரிஞ்ச மாதிரியே அவ காட்டிக்கல. அப்பாவுக்கு அம்மாவுக்கும் தெரியும் இப்படி ஒருத்தர் இருக்கானே. ஆனா அது நான் தானே தெரியாது. இப்ப அந்த சீரை தந்தீங்கன்னா நாங்க காதல் வானத்துல சிறகு விரிச்சுட்டு பேசிட்டு ஜாலியா போவோம். எதுக்கு இப்படி கோச்சுக்கிறீங்க தலைவா? நீங்களே உதவி செய்யலன்னா அப்புறம் எனக்கு யாரும் உதவி செய்வா? உங்களுக்கு சைடு செட் வேணா தர்றேன். இந்த பசங்களுக்கு குண்டு கிட்ட தூக்கி வெளியே போட்டுறேன். குடிக்க மாட்டேன். என்ன வேணாலும் செய்யறேன். ப்ளீஸ் ப்ளீஸ். முடியாது. எனக்கு நாளைக்கு மெட்ராஸ்ல ஒரு இன்டர்வியூ இருக்கு. ராத்திரி நிம்மதியா உட்காந்து நான் படிக்கணும். எனக்கு பிடிக்காத ஒரு குரூப்போட வேண்டாம். அது சரியா வராது. ஐம் சாரி. என்ன எப்படி சொல்றீங்க? அப்படியே சொல்றேன். என்ன வெளிச்சம்
മാറ്റാം തീർച്ചയായിട്ടും മാറ്റാം എന്താ വിശ്വസിക്കണം അല്ലെങ്കിൽ നമ്മളൊന്നും പറയാൻ കഴിയില്ല ഒന്നും വേണമെങ്കിൽ പരിപാടി அது வந்து டிப்ளமேட் கிடைக்கும் இல்லை சார் ரொம்ப தான் கிடைக்கும் அப்படின்னா 2 பாட்டில் ரம் வாங்கிட்டு வாங்க சீக்கிரம் வாங்க அண்ணா என்னது அங்க ஒரே கும்பல் அதோ மம்முட்டி மம்முட்டி வந்து தலைகையே நிக்கணுமா சினிமா நடிகர்கள் பார்த்தது இல்லையா சினிமா நடிகர் மம்முட்டி வராரு என் மான் கோழி கொலை ஆண்கோழி மம்முட்டி என்ன மெட்ராஸ் வந்து பாரு நான் தான் சொல்றேன் மெட்ராஸ் வந்து பாரு ஏத்துங்க மம்முட்டி சார ஏறுங்க சார் உங்களுக்காக கூப்பிட்டு காத்துக்கிட்டு இருக்கு நான் முன்னாடியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன் ஏறுங்க போயிட்டு வாங்க ஓகே எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் மம்முட்டி உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா ஆர்கே நாயக் கோயிலும் ஓ உங்க கிளப்புக்கு ஷூட்டிங்காக வந்திருக்கேன் சீக்குப்பில இருக்கு வர சார் ஓ சீட் எங்க இருக்கு அடுத்த கம்பார்ட்மெண்ட்ல இருக்கு சார் உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா சார் எனக்கு காட்பாடியில் ஒரு காஃபி வேணும் சரி நல்லா பாத்தீங்களா எங்க பார்க்க விட்டானுங்க சினிமா நடிகர் மம்முட்டி நமக்கு அடுத்த குப்பையில் தான் இருக்காரு ஐயா ஜாலி சினிமாவில் பாக்குற மாதிரியே இருக்காரா நீ அன்னைக்கு ஒரு நாள் சொன்ன இதெல்லாம் வெறும் மேக்கப் இந்த கிளாமர்லாம் டூப்புன்னு அப்படிலாம் இல்ல அவர் முகத்துல பவுடர் கூட போடல சினிமாவில் பாக்குற மாதிரியே இருக்காரா ஐயோ நாம போலாம் இவன் இங்கே இருக்கட்டும் நாமளே டைரக்டா போய் பார்க்கலாம் சார் நான் ஒரு 5 மினிட்ஸ்ல டிக்கெட் செக்கிங் எல்லாம் முடிச்சிட்டு வந்து உங்களை பாக்குறேன் ஓகே என்ன சொன்னீங்க காம்ப்ளெக்ஸ் எனக்கு இருக்குன்னீங்கல்ல எனக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் இல்ல நான் மிஸ்டர் மம்முட்டியை பார்த்துட்டு வர போறேன் இந்த கண்டிஷன்ல அங்க போகாதரா அப்புறம் நான் கோவிந்தா போட வேண்டியதுதான் நான் கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு துணிச்சலா அவர்கிட்ட போகலான்னு இருக்கேன் என்னோட வான்கோழியின் கொலை பயணம் அவர் நடிக்க படமா வரணும் அவருக்கு கதை பிடிச்சிருந்ததுன்னா நான் பெரிய ஆளாயிடலாம் இல்ல அப்புறம் நான் யாரு நம்பர் 1 கதை வசன கர்த்தா போகாதரா வான்கோழியை பத்தி சொல்லதான் நான் போறேன் சீல தானே இருக்காரு மம்முட்டி ஐயோ மம்முட்டி ஐயோ அதுக்கு வேட்டு வச்சு